தமிழ் ඊට සිංහලෙන්. ஸோ யூகேல வந்து ஒரு இப்போ மெனஞ்சைட்டிஸ் அவுட் பிரேக் கொண்டு போய் கொண்டிருக்குது. 2 பேர் செத்துருக்கிறோம் இப்போ லாஸ்ட் 2 to 3 டேஸில். 11 பேர் கிரிட்டிக்கல் சிச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு தொற்று நோய் ஒன்று தான். யூனிவர்சிட்டி ஆஃப் கென்ட்டில் தான் இது துவங்கி இருக்குது. இந்த அவுட் பிரேக் வந்து 2 பேருக்கு வந்திருக்கு. ஏதோ சோஷியல் கேதரிங் ஒன்று மூலமாக தான் பரவி இருக்குது. அந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக இப்போ ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்க வலிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் சீரியஸாக தான் போய் கொண்டிருக்கு. ஸோ இப்போ இதை வந்து ஒரு பெரிய வார்னிங்காக தான், ஒரு அவுட் பிரேக்காக தான் இப்போ கன்சிடர் பண்ணி நம்ம NHS வந்து. ஸோ கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கணும். இதுன்ற சிம்டம்ஸ் வந்து பார்க்க சும்மா காய்ச்சலுக்கு வர சிம்டம்ஸ் தான் கூட இருக்குது. ஹை ஃபீவர், ஹெடேக், சென்சிட்டிவ் டு லைட். ஸோ லைட்டுக்கு கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும். வாமிட்டிங் தன்மை கூட இருக்கும். கொஞ்சம் நித்திர தூக்கமாக இருக்கும். எழும்புறதுக்கு கொஞ்சம் பஞ்சியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் தான் ஒரு காமன் சிம்டம்ஸாக போட்டிருக்குது. இது வந்து மெயினாக தாக்குறது வந்து ஸ்பைனில் இருக்கிற ஒரு டிஷ்யூவும் பிரெயினில் இருக்கிற ஒரு டிஷ்யூவும் கனெக்ட் ஆகிறது. அதை தான் எஃபெக்ட் பண்ணுறது. இது வந்து ஒரு காமனான வைரஸ் ஒன்று இல்லை, ஆனால் வெரி டேஞ்சரஸ்ன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது இந்த தொற்றுக்கள் வந்து மற்ற வைரஸ் மாதிரி வார தொற்றுக்கள் தான். ஆக்களோட க்ளோஸ் கான்டாக்ட் வாரது மூலமாக இந்த ப்ரிகாஷன்ஸ் வந்து பார்க்க கோவிட்டுக்கு வந்த ப்ரிகாஷன்ஸை தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஆக்களோட கொஞ்சம் மிங்கிலாக வேணாம்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இந்த மெனஞ்சைட்டிஸ் கீழே අවුට් බ්‍රේක් එකක් යන UK වල දැන් දෙන්නෙක් මැරිලා කෙන්ට් ඒරියා එකේ. කෙන්ට් යුනිවර්සිටි ඔෆ් කෙන්ට් එකේ තමයි මේක පටන් ගන්න තියෙන්නේ. 11 දෙනෙක් ඇවිල්ලා ඇඩ්මිට් කරලා තියෙනවා මේ හොස්පිටල් වල. ක්‍රිටිකල් සිටුේෂන් කියලා තමයි කියන්නේ. දැන් ඒ ඒරියා එකටම දැන් ඇන්ටිබයොටික්ස් දෙන්න පටන් ගන්න තියෙන්නේ NHS. මේක පොඩ්ඩක් සීරියස් ගන්න කියලා තමයි කියන්නේ. UK ඉන්න කට්ටිය මේකට පොඩ්ඩක් හොයලා බලලා ප්‍රිකෝෂන් ටිකක් ගන්න හොඳයි. දැන් මේකට එන සිම්ටම්ස් කියලා බලනකොට කොවිඩ් වගේ තමයි තියෙන්නේ. හයි ෆීවර්, හෙඩේක්, ස්ටිෆ් නෙක්, සෙන්සිටිව් ටු ලයිට්. දෙක ඇවිල්ලා සෙන්සිටිව් වෙනාලු ලයිට්ස් වලට. වොමිටිං, නිින්ද වැඩි ගතියකුයි, හැරෙන්න අමාරු ගතියකුයි වගේ තියෙනවලු ඇඟට. දැන් මේක මෙයින් කනෙක්ට් වෙන්නේ ඇවිල්ලා ස්පයින් එකේ තියෙන ටිෂු එකක් බ්‍රේන් එකට කනෙක්ට් වෙන. ඒකට තමයි එෆෙක්ට් වෙන්නේ. very uncommon මේ එකක්. ඒ වුණාට very serious. so දැන් NHS ඇවිල්ලා අවුට් බ්‍රේක් කියලා තමයි මේක කන්සිඩර් කරලා තියෙන්නේ. දැන් මේකට ප්‍රිකෝෂන්ස් කියලා බලනකොට කොවිඩ් වල තියෙන ප්‍රිකෝෂන්ස් තමයි අපිට බලන්න තියෙන්නේ. දැන් ක්ලෝස් කන්ටැක්ට් නැතුව ඉන්න කියලා තමයි කියලා කියන්නේ. හොයලා බලලා මොකද්ද කරන්න ඕනි කියලා ඔයගලන් බලාගන්න. අවුට් බ්‍රේක් එකක්, meningitis, I don't know. So yeah.